என்ன இன்னைக்கு வெள்ளவே வெறிஞ்சிருச்சுன்னு வெளியில எழுந்து பார்த்தா, ஒரு மஞ்சள் லைட்டு நின்னு நின்னு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஜன்னல திறந்து பார்த்தா தான் தெரிஞ்சுது. சிட்டில இருந்து மரத்தெல்லாம் ட்ரிம் பண்ண வந்திருந்தாங்க. அதோ தெரியுது பாருங்க ஒரு வெள்ளை ஏணி. அதுல இருக்கிற ஒருத்தங்க மரத்த எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி கீழ போடுவாரு. பக்கத்துல ஒருத்தவரு சேர்ல உட்காந்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்காரு பாருங்க. அதான் இயர்மஃப் மாட்டிட்டு இருக்காருல்ல, அவரு தான் இப்ப கீழ விழுந்த மரக்கிளைகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி, பக்கத்துல இருக்கிற உட்சிப்பர் அப்படின்ற ட்ரக்ல வந்து போடுவாரு. சின்ன சின்ன பிரான்ச்சஸ் ஒரு சைடும், பெரிய மரம் தேவையில்லாத மரத்த ஒரு சைடும் போட்டுருவாங்க. ஸோ, இப்ப இந்த உச்சிப்பர் என்ன பண்ணும்னா, அப்படியே தூக்கிட்டு போவாது. எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஏதோ சாப்பர்க்குள்ள போட்ட மாரி கரகரன்னு அரைச்சு, மழைசாரல் மாதிரி மரசாரலா வந்து லோடிங் ட்ரக்குள்ள அனுப்பிச்சிடும். இந்த இடத்த விட்டு இவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு விஷயம் நடந்ததே இங்க தெரியாது. அந்த அளவுக்கு கிளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்ப இவங்க எடுத்துட்டு போற மல்ச் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல்ஸ்ல இருக்கிற பார்க்கு, அதுக்கப்புறம் பிளே கிரவுண்டு அதெல்லாம் வந்து போட்டு விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டோட லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு, செடிக்கு போடுறதுக்கு மல்ச்சியும் வந்து கடையிலே தனியா வந்து விப்பாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.